ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பாஸ்தா செஞ்சேன். டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் கிரேவி மாதிரி இல்லை, பொழு பொழுன்னு இருந்துச்சு. தீக்ஷித்து ஸ்கூலுக்கு வேண்டாம், மேம் திட்டுவாங்க அப்படின்ட்டு காலையில் சாப்பிட்டான். லஞ்சுக்கு வந்துட்டு கொத்தவரங்காய் பொரியல், சாப்பாடு வச்சுட்டேன். கொத்தவரங்காய் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. தீக்ஷித்தை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டு சாப்பாட்டுக்கு என்ன குழம்பு வைக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கொத்தமல்லி தழை நிறையா இருந்துச்சு, சரி சட்னி அரைச்சிக்கலாம், எல்லாருமே சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் அரைச்சி சாப்பிட்டு துவைக்கிறதா பெரிய வேலையாக இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை ஊருக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் வந்தோமா. திங்கக்கிழமை ஃபுல்லாக மழை, செவ்வாய்க்கிழமை பொள்ளாச்சி போயிட்டு நைட்டு சாயங்காலமாக துவைக்க ஆரம்பித்து நைட்டு 7 மணி வரைக்கும் பாதி தான் துவைச்சேன். புதன்கிழமை மறுபடியும் ஊருக்கு போயிட்டோமா. இன்றைக்கி துவைச்சே ஆகணும்னு எல்லாம் துவைச்சாச்சு. நேற்றுக்கு ஈரமாக இருந்தாலும் ஜன்னலில் போட்டிருந்தாலும் காஞ்சிருச்சு. துவைக்கிறதுக்கு துணி இருந்தாலும் ஏதோ பெரிய வேலை இருக்கிற மாதிரியே இருக்கிறது. இந்த ரசப்பொடி தீந்துருச்சு, போட்டு வைக்கலாம்னு நினச்சி மறந்துட்டேன். துவைச்சிட்டு சாயங்காலமாக போட்டு வச்சேன். வெயில் லைட்டாக தான் அரைச்சி காயவே இல்லை கருவேப்பிலெல்லாம். சரி வணக்கி அரைச்சிக்கலான்ட்டு எடுத்து வச்சா இவங்க 2 சைக்கிளுக்கு சண்டை போட்டுக்கிட்டானு வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.